கண்டிப்பா நம்பி எல்லாரும் விசிட் பண்ணலாம். வரவங்க வந்து கியூர் ஆகி தான் போவாங்க கண்டிப்பா. அண்ட் டெலிஃபோன் ப்ராப்ளம்க்கு அப்புறம் L4 L5 பல்ஜுக்காக வந்தது. ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்திருந்தோம் போது நான் டவுட்டாக தான் வந்தேன், சரியாகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக இதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணி எதுவுமே எனக்கு செட் ஆகலை. அப்போதைக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் இதாக இருக்கும். ஆனால் இது ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்துட்டு அதுக்கப்புறம் இது கூட என் உடம்பே எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நல்லா எனக்கே இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரிஞ்சுது. இழுக்கு அந்த ஸ்கியாட்டிக்காக்காக இப்போ எனக்கு அந்த இழுக்கிற சென்சேஷனே இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி டெய்போன் பிரச்சனையிலே என்னால் உட்கார முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ அந்த டெய்போன் பிரச்சனையே இருக்கா இல்லையானே தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பா இது மற்ற எதுவும் தேடி போகாம இந்த கரெக்டான டைம்ல கரெக்டான இதுக்கு வந்துட்டோம்னா எல்லாமே கியூர். மேக்ஸிமம் 5 செட்டிங் சொல்லிருந்தேன். 4 செட்டிங்ல நல்லா எனக்கு செகண்ட்லி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. 4ன்றதை விட செகண்ட்லி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி அது இது பெயினுக்காக இல்லாம நம்மளுக்கு உள்ளுக்குள்ள என்ன எடுத்துக்கிறதும் கரெக்டா கைட் பண்ணீங்க. கரெக்டான விஷயம் நம்மளுக்கு இதாச்சுனாவே பாடி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா செட் ஆகிடும். அது கரெக்டான கைட் பண்ணதுனால எனக்கு கரெக்டா போகுது. கால் வந்து இப்போ லாஸ்ட் டைம் ஒரு அன்னை வேலை இருந்துச்சுங்க. தூக்குங்க, ஃப்ரீயா இருக்கீங்களா? ரைட் தூக்குங்க. கால் பண்ணிக்கோங்க மேலே. இவர் டச் ஆகிட்டாலே 90% ப்ராப்ளம்ஸ் ஆகும். சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ரொம்ப ரேரா இந்த சைடு வந்து ஃபுல்லா நேற்று நைட் இருந்தது. அப்புறம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ராப்ளம் இருந்துச்சு. அது நான் எக்ஸஸ் சொல்லி தரேன், உங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க.
திரும்ப இப்போ காலம் நல்லா பெண்டாகுது. இப்போ ப்ராப்ளமே கிடையாது. சரிங்களா? சரியாச்சு. இந்த பேக் சைடு ஓப்பன் ஆச்சா உங்களுக்கு? ரைட்டாக தெரிஞ்சியா? ஓப்பன் ஆச்சுலையா? ஓகே, ஃப்ரீயா ஃப்ரீயா. டச் பண்ணிட்டாலே இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டே வந்து லிஃப்டிங் இழுக்குன்னு சொல்லிட்டு வலிக்குதுமே இல்லையா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த காலை பெண்ட் பண்ணி லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா? நேரம் பண்ண சொல்கிறேன், நேரம் பண்ணி ஓகே. லெஃப்ட் உங்களுக்கு இழுத்தா இந்த பேக் சைடு இந்த சைடு உங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக பெண்ட் பண்ணி பண்ணிக்கிட்டே காட்டா நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். வச்சுட்டாலே இது இருக்கிறது பேக் மார்னிங் எந்திரிச்சோடனே இந்த ஒர்க் அவுட் ஒரு 5 மினிட்ஸ் பண்ணதுக்கப்புறம் மற்ற ஒர்க் அவுட் பண்ணுங்க. அது என்னன்னா நீங்கள் ஜாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா? இல்லை இதெல்லாம் நான் ஃப்ரீ பண்ணிட்டேன். அந்த பாயிண்ட்லாம் சரியா?